அருள்மிகு சக்தி மாரியம்மனுக்கு சிறப்பு பூஜை. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் தாலுகா கூடநகரம் ரோடு முனுசாமிப்பட்டியில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு அருள்மிகு சக்தி மாரியம்மனுக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. இப்பூஜையில் பெங்களூருவைச் சேர்ந்த குடும்பத்தினர்கள் குலதெய்வம் முனீஸ்வரன் சுவாமிக்கு பூஜை செய்த பிறகு அம்மனுக்கு சிறப்பு பூஜை செய்தார்கள். முனிசாமி, லதா, பன்னீர்செல்வம், மோனிகா, ராஜி, ராதிகா, மஞ்சு, ரிதீனா, சுப்பிரமணி, சுஷிலா, முனிசாமி, லதா, சேகர், கோமலா, மதன், காயத்ரி, ரவி, விஜய் குடும்பத்தினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் இந்த அம்மனுக்கு சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு சிறப்பு பூஜை செய்தார்கள்.